ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மிஸ்டர் கில்லாடி பேபி சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ ப்ரீடிங் ஃபுட்டை பற்றி தான் நம்ம போகணும். வெறும் 3 ஃபுட்டு தான். அதை நீங்கள் கொடுத்தீங்களே தரமாக ப்ரீடிங் பண்ணி உங்களுக்கு சரியான ரிசல்ட்டாக வரும். வாங்க அது என்ன ஃபுட்டுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஃபுட்டு போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ்னால் வேறு எதுவும் இல்லை நண்பா, இந்த முளைக்கட்டின பாசிப்பயிறு. இது எல்லா இடத்துலையும் சீப்பாக தான் கிடைக்கிது. அதை வாங்கி நம்ம 8 ஹவர் ஊற வச்சிடணும். நைட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் காலைல எடுத்து ஒரு ஒயிட் கிளாத்தில் கட்டி வச்சுருங்க. ஒரு நாள் கழித்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து லைட்டாக செடி முளைச்சிருக்காம இருக்கும். அதை எடுத்து நீங்கள் கொடுத்தீங்கனாலே அதுக்கு நல்ல க்ரோத்தாகவும் நல்ல ஹெல்த்தியாகி ப்ரீடிங்கும் சூப்பராக நடக்கும் நண்பா. அடுத்தது நம்ம பார்த்தா புதினா, கொத்தமல்லி டெய்லியும் வைங்க. நீங்கள் கொத்தமல்லியை பெருசாக வச்சிடாதீங்க, லைட்டாக திருவி வைங்க. அப்போ தான் அதுங்க நல்லா சாப்பிடும். ஏன்னா அதோடய பீக் சின்னது, அதனால் அப்படி வைங்க. புதினா அப்படியே நீங்கள் போட்டுருங்க. அது கட்டி வைங்க. ப்ரீடிங் டைமில் நீங்கள் அதை அந்த இலையை மட்டும் தனியாக எடுத்து வைங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா அதை எடுத்துகிட்டு போய் நெஸ்டிங் மெட்டீரியல் நினச்சி எடுத்துகிட்டு போய் உள்ளே கட்டிடும். அப்புறம் முட்டை தான் வேஸ்ட்டாக போகும். நீங்கள் இந்தமாரி பண்ணுங்கள். அடுத்தது நம்ம கேரட் பார்க்க போகிறோம். கேரட் நீங்கள் அப்படியே கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த காக்டெயில் ஃபின்ச்சஸ்க்கு மட்டும்தான் அந்தமாரி தருவாங்க. ஏன்னா இதோட பீக் சின்னதில்லை, அதனால் நம்ம மிக்சியில் இல்லைனா சாப் பண்ணி தான் தரணும் அதுங்களுக்கு. அப்படி தந்தீங்கனாலே நல்லா க்ரோத் ஆகும். கேரட் எல்லா பேர்ட்ஸுமே சாப்பிடும். அதனால் இதுங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்தது நம்ம பீட்ரூட் பார்க்க போகிறோம். பீட்ரூட் அதுங்களுக்கு நல்லா க்ரோத் ஆகும், வார்ம் ஆகும். அடுத்தது அதுங்களுக்கு நல்லா ப்ரீடிங் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கனாலே உங்கள் பேர்ட்ஸ் நல்லா ப்ரீடிங் ஆகும் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.